ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு தேவதைகளுக்குரிய சேனல். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். லைட்டாக எனக்கு கோல்டு, அதனால் வாய்ஸ் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இன்றைக்கி இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் வீடியோவிலே நான் சொல்லியிருப்பேன், நாங்கள் மதுரைக்கு போயிருந்தோன்னு. அதோட செகண்ட் டே தான். ஃபர்ஸ்ட் நாள் என்னென்ன பண்ணோம் அப்படின்றத நான் வீடியோ ஏற்கனவே ஷேர் பண்ணியிருக்கேன். செக் பண்ணி பாருங்கள். இது வந்து நாங்கள் தங்கி இந்த ரூமுக்கு வெளியில் வந்து அந்த இடம் ரொம்ப அழகாக செடி மரம்லாம் இருந்தது. நியூ காலேஜ் ஹவுஸ் ஹோட்டல் நேம் வந்து. இப்போ பார்த்தீங்கன்னா மதிய லஞ்சுக்கு வந்து நாங்கள் வந்து சிம்மக்கல் கோனார் கடை அங்கே தான் போயிருந்தோம். நிறைய ஃபுட் ரிவ்யூ சேனல்ஸ் பார்த்து தான் நானும் வந்து அங்கே போயிருந்தேன். அதாச்சும் பார்த்தீங்கன்னா கண்ணை நம்பாதே உன்னை ஏமாத்தும் அப்படி தாங்க சொல்லணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா ரிவ்யூக்கும் அங்கே இருந்த டேஸ்ட்டுக்கும் சம்மந்தமே இல்லை. நேம் போர்டெலாம் நான் சாப்பிட்டு வெளியில் வரும்போது தான் எடுத்தேன். லஞ்சு வந்து நான் சாப்பிட ஆரம்பித்த அப்புறமா தான் டேஸ்ட் வந்து எனக்கு அந்தளவுக்கு எனக்கு திருப்தியாக இல்லாதனால நான் வீடியோ வந்து எடுக்க ஆரம்பித்தது. அதாச்சும் பார்த்தீங்கன்னா பிரியாணி வந்து ஒன்று வாங்கியிருந்தோம். அது பார்த்தீங்கன்னா வந்து பிரியாணி வந்து ஓகே சூப்பராக இருந்தது தான் சொல்லணும். அந்த மசாலாலாம் மட்டன் சுக்கா நல்லா இருந்தது. இந்த கறி தோசை அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதாச்சும் மட்டன் கறி தோசை உண்மையிலே நல்லாவே இல்லைங்க. புளிப்பு மாவது அது சைடிஷ் கொடுத்துருந்த இந்த கிரேவி நல்லா இருந்தது. கறி தோசை 248 ரூபா ஒன்றே ஒன்று. அந்த பைசாவுக்கு அதில் என்ன இருக்குன்னே சத்தியமாக எனக்கு தெரியல. ஏன்னா வந்து அவ்வளோ ஒரு ஒஸ்ட்டான டேஸ்ட்டில் இருந்தது. புளிப்பு மாவு, அதாச்சும் முட்டை போட்டிருக்காங்க. முட்டை வந்து நம்ம போட்டிருக்கிறது பார்த்தா தான் தெரியுமே தவிர நம்மளுக்கு அந்த ஃபீல்ஸ் முட்டை சாப்பிட்ட அந்த டேஸ்ட்டே வாய்க்கு வந்து நாக்கு தெரியாது. கறி வந்து மேலே போட்டு கொடுத்துருக்காங்க. நல்லா கனமாக இருக்குது. ஒரு தோசை ஒருத்தர் மீடியமாக சாப்பிட்றவங்களாம் சாப்பிட முடியாது. கீழே வந்து கிறிஸ்பியாக இருக்குது. பார்க்க லுக்கு வந்து சூப்பராக இருக்குது. அதுக்கு தான் சொன்னேன் கண்ணை நம்பாதே அப்படின்ட்டு. ஏன்னா லுக்கு தாங்க நல்லா இருக்குது. டேஸ்ட் வைஸ் வந்து ரொம்ப ஒஸ்ட்டான ஒரு இது பைசா வந்து வேஸ்ட்டு அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் ரிவ்யூஸ் வந்து ஆஹா ஓஹோன்னு சொல்கிறாங்க. எங்களை மாதிரி எத்தனை பேர் வந்து பார்த்துட்டு போய் அப்செட்டாகி வீட்டுக்கு போயிருப்பாங்கன்னு நிஜமாக தெரியல. சரி, கறி தோசை தான் அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கோலா உருண்டை வாங்கினோம். ரொம்ப ஆசையாக எக்ஸ்பெக்டேஷனோடு வந்து நான் வந்து இப்போ அதை வந்து டேஸ்ட் ஸ்டார்ட் பண்ணேன். அது பருப்பு உருண்டை கூட சொல்ல முடியாதுங்க. அதுக்கப்புறம் எங்கே கோலா உருண்டை சொல்ல முடியும்? அந்த சைடு உங்களுக்கு பார்த்தா தெரியும். வெங்காய பச்சடி பக்கத்தில் நான் கறி தோசை பிச்சு போட்டு வச்சுருக்கேன். சாப்பிடலை. இது வந்து சென்னையில் வந்து கொஞ்ச நாள் முன்னாடி நம்ம வந்து இந்த மந்தவெளி மயிலாப்பூர் கிட்ட ட்ரௌசர் கடைக்கு போயிருந்தோம். அந்த பிக்கு தான் இது. நான் வந்து ஃபுட் ரிவ்யூஸ் வந்து நம்ம சேனல் அவ்வளோ போட்டதில்லை. இந்த பிக்சர் வந்து ஏன் ஷேர் பண்ணேன்னா, கோலா உருண்டை இங்கே வேறு லெவலில் இருந்ததுங்க. அந்த மட்டன்லாம் பீஸ் நல்லா தெரிஞ்சுது அந்த கைமா. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா கோனார் கடையில் அவ்வளோ ஒஸ்ட்டாக இருந்தது. இதுதான் பில்லு. மட்டன் பிரியாணி பார்த்தீங்கன்னா 230 ரூபா. டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. ஆனால் வந்து ஒரு பிளேட் வாங்கினா ஒருத்தர் திருப்தி ஆகும்னா கிடையாது. கறி தோசை 248 ரூபா. அப்படி என்ன தான் அதில் இருக்குது, எதுக்கு அந்த ரேட் வச்சுருக்காங்கன்னே தெரியல. ஒரு நார்மல் தோசை கூட நல்லாயிருக்கும், அந்த அளவு கூட இல்லை. புளிப்பு மாவு, அது கறி தோசை சொல்கிறதுக்கான எந்த ஒரு விஷயமும் அதில் கிடையவே கிடையாது. 1282 ரூபா பில்லு. 2 கறி தோசை, பிரியாணி, கோலா உருண்டை 2, ஒரு நெய் மீன் பார்த்தீங்கன்னா அந்த நான்வெஜ் அந்த கவுச்சி ஸ்மெல் அப்படியே இருக்குது. சரியாக க்ளீன் பண்ணல போல் இருக்குது. அப்புறம் லாஸ்ட்டாக ரைஸ் வாங்கியிருந்தோம். அது பார்த்தீங்கன்னா அரிசி அப்படியே கொட்டையாக இருக்குது. சாதம் நல்லாவே இல்லை. அந்த ரைஸ் கூட எங்களுக்கு ஆப்போசிட்டில் இருந்த ஒருத்தர் பாவம், அவர் வந்து வாங்கி அப்படியே வச்சு இலையை மூடிட்டு போனதை நானே பார்த்தேன். சரி, இது வந்து நிறைய பேர் ஃபுட் ரிவ்யூஸ் பார்த்துட்டு போவீங்களா, அதனால் ஒரு அவேர்னஸ்க்காக தான் நான் வந்து ஷேர் பண்ணேன். அதுக்கப்புறம் தான் வெளியில் வந்து நம்ம நேம் போர்டெலாம் வீடியோ எடுத்தது. சர்வீஸ் பார்த்திங்கன்னா அங்கே இருக்க ஸ்டாஃப்ஸ் வந்து நல்லா கைண்டாகவே நம்மளுக்கு வந்து சர்வ் பண்ணுறாங்க. ஆனால் மெனு கார்டு கொடுக்க மாட்றாங்க. மெனு கார்டு இல்லை. இது ஈவினிங் பார்த்தீங்கன்னா இந்த தென்னங்குருத்து நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதாச்சும் பார்த்திங்கன்னா இந்த தேங்காய் பூ சாப்பிடுவோம்ல அந்த டேஸ்ட்டில் இருந்தது. 30 ரூபா அந்த பீஸு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிரேமா விலாஸ் கடையில் வந்து வீட்டுக்காக அல்வாவும் மிச்சரும் வாங்கிட்டு போயிருந்தோம். அல்வா வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. இங்கே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுவும் ஈவினிங் டைம் போனால் சுட போட்டு தராங்க. அந்த மந்தார இலையில் 50 கிராம் கேட்கும்போது வச்சு கொடுக்குறாங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. எங்களோட மதுரை வந்து ட்ராவல் விலாகு அங்கே நாங்கள் பண்ணது எல்லாமே வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எப்போவுமே ஹோட்டல்ஸ் வந்து நீங்கள் ரிவ்யூஸ் ஃபுல்லாக பார்த்துட்டு போகிறத விட கொஞ்சம் விசாரிச்சுட்டு போகிறதே நல்லது. ஏன்னா பைசா கொடுத்து தான் நம்ம சாப்பிட்டுட்டு வரோம். பசியாச்சும் ஃபுல்லாக தீர்ந்தாச்சும் வெளியில் வரணும். அரை பசியோடு வெளியில் வரக்கூடாது இல்லையா? அப்புறம் மதுரை வந்துட்டு மல்லிகைப்பூ வாங்கலாம் எப்படிங்க, அதுதான் மல்லிகைப்பூ வந்து வாங்கிட்டு வந்தேன்.
இது வந்து முழம் 50 ரூபாய், வாழையில் மடித்து கொடுத்தாங்க. இது வீட்டுக்காக வாங்கினேன், பிரேமா விலாஸ் அல்வா கடை. இப்போ நான் வந்து ரெடி ஆகிட்டேன். கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக ஒரு ஜிகர்தண்டாவும் குடிச்சிட்டு நைட் வந்து நாங்கள் ட்ரெயின் ஏறிட்டோம். மதுரை வந்து எங்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு 2 நாள் சூப்பராக போச்சு தான் சொல்லணும். அழகழகான கோவில்கள், நல்ல தரிசனம், எல்லா கோவிலும் ரொம்ப ஃப்ரீயாக பார்க்க முடிஞ்சுது. ஜிகர்தண்டா ரொம்ப சூப்பராக இருந்தது. அல்வா வேறு லெவல் அப்படி தான் சொல்லணும். அப்புறம் சபரீஷ் ஹோட்டல் சொல்லிட்டு அங்கே தான் நாங்கள் வந்து வெஜ் டிஃபன் லஞ்சு சாப்பிட்டோம். அங்கே ரொம்ப சூப்பராக இருந்தது. சபரீஷ் ஹோட்டல் வந்து இந்த லாட்ஜுக்கு ஆப்போசிட்லேயே இருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது வெஜ். அங்கே காஃபி வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. எங்களுக்கு வந்து 2 நாள் ரொம்ப சூப்பராக போச்சு. எல்லா ஃபுட்டும் எல்லாமே எங்களுக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்தது, கோனார் கடை லஞ்சு தவிர்த்து. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. நம்ம தேவதைகள் குடில் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோட ஆனஸ்டான ஒரு ரிவ்யூ தான் நான் வந்து இந்த ஹோட்டலுக்கு கொடுத்துருந்தேன். நம்ம வீடியோஸ் பார்க்குற வியூவர்ஸ் ஆகட்டும் இல்லை சப்ஸ்கிரைபர்ஸ் ஆகட்டும், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு சப்போஸ் நீங்கள் வந்து போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நம்ம தேவதைகள் குடில் சேனலுக்கு இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணனா ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய், டேக் கேர், நன்றி.